R15 கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். லைனில் இருக்கிறது எல்லாமே V4 தான். ஜஸ்ட் ஒரு 5 to 10,000 உங்கள் கையில் இருந்தால் போதும். நல்ல சிபில் ஸ்கோர் இன்கம் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு லோன் ஈஸியாக இந்த வெஹிக்கிள் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு எக்ஸ்பல்ஸ்லாம் இருக்குது. எக்ஸ்பல்ஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு 10,000 டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் எடுக்கலாம். ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் பைக் செகண்ட் ஹேண்டில் வாங்கணும், நல்ல ரேட் டிஃப்ரென்ஸில் வாங்கினா கண்டிப்பாக எங்ககிட்ட வரலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. பேங்க் லோன் பண்ணி தரோம். ஒரே ஓனர்ஷிப் வண்டி 2024 ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. வெறும் 12,000 கிலோமீட்டர் டோட்டலாக ட்ரிவன் ஆயிருக்கு. அண்டர் பிராண்ட் வாரண்டி உள்ள வண்டி உங்களுக்கு. டியூக்கில் 250 கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் 1லேயே நாங்கள் ஒரு 4-5 வண்டி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு RC 200 300 2 சிலிண்டர் வண்டி 2022 ஒரே ஓனர்ஷிப் வண்டி. 4 லோன் கிடையாது, 450cc. ஸோ உங்களுக்கு அந்த மேப்பு இந்த மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வரும் உங்களுக்கு. ADV கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ADV 390 இருக்குது. ஒரு 15,000 இந்த வண்டிக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கும். அண்டரில் மிட் வேரியன்ட் இருக்குது, டாப் வேரியன்ட் இருக்குது, ஸ்பீட் 400 இருக்குது. ரீசெண்ட் டைம்ஸில் இந்த வண்டி செம்ம டிமாண்டாக இருக்குது உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில். டிஸ்பிளே பண்ணுறது மட்டும்தான் வெஹிக்கிள்ஸ்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. நிறைய வெஹிக்கிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஹை கேஸ், வெல்கம் பேக். நான் மல்டி ஷேவான மணிக்கு பார்த்தீங்கன்னா கிரேஸ் பைக்ஸ் தான் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கணும்னு ஆசை இருக்கும். நீங்கள் செகண்ட் ஹேண்டில் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கு, ஒரு நல்ல சூப்பர் பைக் மாதிரி வாங்கணும்னு நினச்சிட்டிங்கனாலே வந்து கிரேஸ் பைக்ஸ் வந்துருங்க. ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா A to Z ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் எல்லாமே வந்து செகண்ட் ஹேண்டில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், லோ கிலோமீட்டரில் அப்படின்னு சொல்லி நிறைய பைக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து NS 200 ஆரம்பிச்சு R15 இருக்குது, V3 இருக்குது, உங்களுக்கு ராயல் என்ஃபீல்டில் எல்லா மாடலும் வச்சுருக்காங்க, BMW இருக்குது, நிஞ்சா இருக்குது, ஸோ KTMலேயும் எல்லா மாடலும் வச்சுருக்காங்க, ஜாவா இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா பிராண்ட்லேயும் எல்லா மாடல்ஸுமே இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம வீடியோக்குள்ள போய்ட்டு என்னென்ன மாடல்லாம் வச்சுருக்காங்க அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ப்ரோ, என்னுடைய பேர் எட்வின், கிரேஸ் பைக்ஸ்லேருந்து பேசுகிறேன். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கம் கைவேலி சிக்னல் பக்கத்தில் நம்மளுடைய பைக் ஷோரூம் லொக்கேட் ஆகிருக்கு. நம்மக்கிட்ட என்னென்ன வெஹிக்கிள்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 95% வந்து நாங்கள் மார்க்கெட்டில் இருக்க எல்லா ஸ்போர்ட்ஸ் பைக்கும் நாங்கள் டீல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே லேட்டஸ்ட்டு வண்டிங்க. எல்லாமே 3 வருஷம் 2 வருஷம் 1 வருஷம். ஒரு சில வண்டிங்க வந்து 2-3 மந்த்ஸ் ஒரு வெஹிக்கிள் கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அது இருக்குது. ப்ளஸ் சூப்பர் பைக்ஸும் டீல் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில ஸ்கூட்டர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து மெயின் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பைக். நீங்கள் ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் பைக் செகண்ட் ஹேண்டில் வாங்கணும், நல்ல ரேட் டிஃப்ரென்ஸில் வாங்கினா கண்டிப்பாக எங்ககிட்ட வரலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. பேங்க் லோன் பண்ணித்தரோம். லோவஸ்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நாங்கள் பண்ணித்தரோம் உங்களுக்கு. ப்ளஸ் உங்களுக்கு ப்ரைவேட் ஃபினான்ஸுமே பண்ணித்தரோம் உங்களுக்கு. சிபில் இல்லாதவங்களுக்கு உங்கள் வண்டி விற்கணுனாலும் எங்கிட்ட விற்றுக்கலாம். ஸோ பையிங்கும் பண்ணுறோம். அதேமாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேறு வண்டி வாங்கினாலும் பண்ணுறோம். இந்த மாதிரி எல்லா விஷயமும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜாஜ்லேருந்து டாமினார் 400 இருக்குது. இது ஒரு டூரிங் எடிஷன். ஸோ நியூ வெஹிக்கிள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 2,90,000 92,000 அந்த வண்டியோட விலை வரும். ஒரே ஓனர்ஷிப் வண்டி 2024 ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. வெறும் 12,000 கிலோமீட்டர் டோட்டலாக ட்ரிவன் ஆகிருக்கு. அண்டர் பிராண்ட் வாரண்டி உள்ள வண்டி உங்களுக்கு. ஸோ நாங்கள் கொடுக்க போகிற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,10,000 இந்த வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸு. 2 லட்ச ரூபா வந்தால் ஃபைனலாக கொடுத்துருவோம். உங்களுக்கு 90,000 92,000 ஒரு வருஷம் கூட எனக்கு தெரிஞ்சு ஆயிருக்காது. அந்த வண்டிக்கு உங்களுக்கு வித்தியாசத்தில் கொடுக்குறோம். நல்ல ஃப்ரெஷ் கண்டிஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டியூக்லேருந்து 390 ஜென்ரேஷன் 3 மாடல். புது வண்டின்னு பார்த்தீங்கன்னா நியர்லி 3,90,000 கிட்ட வருது. நம்மக்கிட்ட இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா 23 டிசம்பர் 9,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷான கண்டிஷனில் இருக்க வண்டி. ஆக்சிடென்ட்டு, ஃப்ளட்டு இந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. கம்பெனி டயர்ஸ் ரன் ஆகுது. ஸோ இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3 lakhs கிட்ட கோட் பண்ணுறோம். ஒரு 2,80,000 வந்தால் அப்படியே கொடுத்துருவோம். ஒரு 1,10,000 கிட்ட உங்களுக்கு வித்தியாசம் மட்டுமே கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்க வண்டி, எந்த செலவும் பண்ணாமல் ஓட்டலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூக் 250 இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஜென்ரேஷன் டியூக் 250ல். ஸோ இதுதான் செகண்ட் ஹேண்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லாவே மூவ் ஆகுது. செகண்ட் ஜென்ரேஷன் யாரும் விரும்புறதில்லை. வெறும் 12,000 13,000 ஓடி இருக்கும் வண்டி உங்களுக்கு. நல்ல க்ளீனான கண்டிஷன். 2023 ரெஜிஸ்ட்ரேஷனு, எபோனி பிளாக் கலர். ஸோ இந்த கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எதாவது தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு RC 200 உங்களுக்கு BS4 வண்டி. RC 200 வரது காரணமே அந்த BS4 BS3க்கு தான் எல்லாருமே வருவாங்க, அந்த ஓல்டு ஷேப்பு. ஸோ கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த வண்டியை மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். 2019 வண்டி உங்களுக்கு. ஸோ இது எதாவது தேவைப்படுச்சுனாலும் கால் பண்ணுங்கள். இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவசாயிலேருந்து நிஞ்சா 300 2 சிலிண்டர் வண்டி. 2022 ஒரே ஓனர்ஷிப் வண்டி. ஸோ இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 285 கோட் பண்ணுறோம். ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2,60,000 இந்த வண்டி வந்துச்சுன்னா இந்த வண்டியை ஃபைனலாக கொடுத்துடலாம். 260 ஒரு ஃபைனல் ரேட் இது உங்களுக்கு. 22 நிஞ்சா 300. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நிஞ்சாலேருந்து 250 நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ ஒரு பட்ஜெட்குள்ளே ஒரு 2 சிலிண்டர் வெஹிக்கிள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டி தான் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கும். ஸோ நம்ம கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா நிஞ்சா 250 நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி, கம்ப்ளைண்ட் இல்லாத வண்டி உங்களுக்கு. கோட் பண்ணுற விலை 1,40,000 தான் கோட் பண்ணுறோம். 30,000 30 கையில் வந்தால் இந்த வண்டியை கொடுத்துருவோம் ஃபைனலாக உங்களுக்கு. ஃபைனல் ரேட் இது உங்களுக்கு. நல்லா குவாலிட்டியாக இருக்க வண்டி. ரீசெண்டாக தான் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. 2 சாவி எல்லாமே அப்டேட் பக்காவாக இருக்குது. ஒரே ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது வண்டி உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூலேருந்து G310R நியூ வெஹிக்கிள்னு போயிட்டீங்கன்னா இது ஒரு ஸ்போர்ட் எடிஷன். புது வண்டின்னு போயிட்டீங்கன்னா 3,75,000 கிட்ட இதோடைய ஆன் ரோடு போகும். ஸோ நம்ம கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்சம். அதுவுமே நீங்கள் டேரெக்டாக ஸ்பாட் பேமெண்ட்டில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக ஒரு 190 வந்தால் கொடுத்துடலாம். அந்த வண்டியை 11,000 தான் ஓடி இருக்கும். நல்ல தெளிவான கண்டிஷன் வண்டி உங்களுக்கு. அப்படியே ரெடி டு ட்ரைவ் ஃபேஸ் 2 மாடல் இந்த வண்டி உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்ட்லேருந்து ஹண்டர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஹண்டரில் மிட் வேரியன்ட் இருக்குது, டாப் வேரியன்ட் இருக்குது. ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 22 மாடல் 1,58,000 கோட் பண்ணுறோம். டேரெக்டாக வாங்க ஒரு 10,000 கம்மி பண்ணி 148 ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்துடலாம். 30,000 கையில் வச்சுருந்தா லோனும் பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே கம்மி கிலோமீட்டர் ஒன்று வண்டி தான். நெக்ஸ்ட்டு ட்ரைம் ஸ்பீட் 400 இருக்குது. ரீசெண்ட் டைம்ஸில் இந்த வண்டி செம்ம டிமாண்டாக இருக்குது உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில். ஸோ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது அரௌண்ட் 10 to 11,000 ஓடி இருக்கும். 2 கீ எல்லாமே அவைலபிளாக இருக்குது. 23 டிசம்பர் மாதம் வண்டி. ஒரே ஓனர்ஷிப்பில் இருக்குது வண்டி உங்களுக்கு. ஸோ இதோட ஆஸ்கிங் ப்ரைஸ் 2,35,000. உங்களுக்கு ஒரு 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 225 ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோண்டாலேருந்து CB300R இருக்குது. ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி. அரௌண்ட் 15 to 16,000 கிலோமீட்டர்ஸ்குள்ளே ஓடி இருக்கும். உங்களுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கும் அந்த வெஹிக்கிள். நல்ல பவர்ஃபுல்லான வெஹிக்கிள் ப்ளஸ் லிக்விட் கூல்டு இன்ஜின் உங்களுக்கு இந்த வண்டியில் வர்றது. 22 மாடல். நீங்கள் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. 30,000-40,000 கட்டினாலும் அந்த வண்டியை கொடுத்துருவாங்க. டேரெக்டாக வாங்க பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயல் என்ஃபீல்ட்லேருந்து ஹிமாலயன் இருக்குது. இது வந்து ஒரு 4 லோன் கிடையாது, 450cc. ஸோ உங்களுக்கு அந்த மேப்பு இந்த மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வரும் உங்களுக்கு. ப்ளஸ் ஹார்ஸ் பவர் அதிகம். உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான சீட்ஸ் வரும். அது மாதிரி சொல்ல வேணாம், ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கும் அந்த வண்டியில். 2023 டிசம்பர் ஒரே ஓனர்ஷிப் வண்டி. 7,000 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்குது. ஸோ இதோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 இந்த வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸு. ஸோ டேரெக்டாக வாங்க பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 300cc ஒரு பெஸ்ட்டான ஒரு ஏடிவி சொல்லுங்கன்னா கண்டிப்பாக பிஎம்டபிள்யூலேருந்து GS தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வண்டி பொறுத்த வரைக்கும் லைட் வெயிட்டாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய சொல்லிட போகலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக 9,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கும். ஒயிட் ப்ளூ காம்பினேஷன், கொஞ்சம் லிமிடெட் கலர் இது. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ இதோடைய கோட்டிங் ப்ரைஸ் 2,85,000. ஸோ டிஸ்கவுண்ட் போக ஒரு 15,000 இந்த வண்டிக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 270க்கு இந்த வண்டியை க்ளோஸ் பண்ணிடலாம். லாஸ்ட் ப்ரைஸாக செகண்டரிக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்கும். 270 வந்தால் கொடுத்துடலாம். தெளிவாக இருக்கிற வண்டி, கம்ப்ளைண்ட் இருக்கிற வண்டிலாம் கிடையாது. 10,000 கூட ஓடலை. 9,000 கிலோமீட்டர்ஸ் இந்த வண்டி. நெக்ஸ்ட்டு நீங்கள் அதே GS பார்த்தீங்கன்னா 3 வண்டி அப்படியே லைனில் நிற்கும். ஒயிட்டு, அப்புறம் ரேலி எடிஷனில் ஒரு மாதிரி கோல்ட் கலர் வரும், அப்புறம் வந்து இந்த ப்ளூ வரும். ஸோ இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ரொம்ப லெஸ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். 4,000 கிலோமீட்டர், 8,000 கிலோமீட்டர், அப்புறம் இந்த மாதிரி கிலோமீட்டர்ஸில் ஓடின வண்டி. ஃபிட்டிங்ஸ் மட்டும் இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 25,000-30,000 குறைஞ்சபட்சம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இருக்கும் இந்த வெஹிக்கிளில். ஸோ ஆக்சரிஸோட க்ளீன் கண்டிஷன், ஆக்சிடென்ட் ஃப்ரீ, உங்களுக்கு ஃப்ளட்டு ஃப்ரீ, அப்புறம் வந்து ஃபைன்ஸ் இதெல்லாம் இல்லாமல் தெளிவான ஒரு வண்டி. 3 வண்டி இருக்குது. வெறும் ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4,000 கிலோமீட்டர்ஸ் தான். சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் கூட அவைலபிளாக இருக்கும் இந்த வெஹிக்கிள்ஸ்க்கு எல்லாமே. ஸோ அது மாதிரி மின்ட் கண்டிஷனில் இருக்க வண்டிங்க. நீங்கள் வாங்க பெஸ்ட் ப்ரைஸில் க்ளோஸ் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஏடிவி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிவி 390 இருக்குது. ஸோ இந்த ஏடிவி 390ல் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு 35,000 to 40,000 வந்து ஆக்சரிஸ் மட்டுமே லோட் பண்ணியிருப்பாங்க. குவாலிட்டியான ஆக்சரிஸு வெறும் 15,000 கிட்ட ஓடி இருக்கும். இப்போ தான் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சர்வீஸ் கூட நீங்கள் பண்ணலாம். 2 டயர்ஸ் புதுசாக ஆஃப் ரோட் டயர்ஸ் மாற்றிருக்காங்க. செகண்டரி கீ கோட் கார்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோடைய கோட்டிங் ப்ரைஸ் 2,85,000 கேட்குறாங்க. இது ஒரு ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டு, அதனால் TFT டிஸ்பிளே வரும். 2022 வண்டி உங்களுக்கு. டேரெக்டாக வாங்க ஒரு எவ்வளோ பண்ண முடியுன்றதை பேஸ்ட்டை சொல்லிடலாம். நெக்ஸ்ட் இருக்க அட்வென்ச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகெயின் ஒரு 22 இது ஒரு 21 மாடல் இது உங்களுக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப ஒரு கம்மி பட்ஜெட்டில் தான் இந்த வண்டியை கொடுக்குறோம். அதோடைய கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.5 lakhs வரும். நீங்கள் டேரெக்டாக வாங்க பெஸ்ட்டான டீலில் இந்த வண்டியை க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு SG அட்வென்ச்சர். SG அட்வென்ச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2023 மாடல், ஒரே ஓனர்ஷிப் வண்டி, 17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஸோ இது வந்து இந்த டூரிங் ஃபிட்டிங்ஸ் வண்டியோட வரது பார்த்தாது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃபிட்டிங்ஸ் போட்டிருப்பாங்க. ஹேண்ட் கார்டு, டாப் பாக்ஸ் ரேக்கு, சேடில் ஸ்டே, இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இந்த வெஹிக்கிளில் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஃபாக் லேம்ப்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த வண்டி புது வண்டின்னு போயிட்டீங்கன்னா 280, 285 இந்த வண்டியோடைய விலை வரும். 23 ஒரே ஓனர்ஷிப் வண்டி. நாங்கள் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 1,49,000 தான் இந்த வண்டியை கோட் பண்ணுறோம். ஒரே ஓனர்ஷிப்பில் நல்லா இருக்கிற வண்டி. ஜஸ்ட் ஒரு 5,000 to 10,000 உங்கள் கையில் இருந்தால் போதும். நல்ல சிபில் ஸ்கோர் இன்கம் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு லோன் ஈஸியாக இந்த வெஹிக்கிள் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஸோ வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் க்ளீன் கண்டிஷன், 23 சிங்கிள் ஓனர்ஷிப் வண்டி, 18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப் டு டேட் இருக்கும் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்மே இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட கோட்டிங் ப்ரைஸ் 1,49,000 கோட் பண்ணுறோம். எக்ஸ்பல்ஸ்லாம் இருக்குது. எக்ஸ்பல்ஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு 10,000 டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வெஹிக்கிள்ஸ் தான் எடுக்கலாம் உங்களுக்கு. எக்ஸ்பல்ஸில் வந்து 4V மாடல் தான், மூவிங் மாடலில். ஸோ
அதான் நம்ம வச்சுருக்கோம். 22 மாடல் வந்து 1,05,000 பட்ஜெட்லேருந்து வருது உங்களுக்கு. 23 மாடல் 1,15,000 பட்ஜெட்லேருந்து வருது உங்களுக்கு. ஸோ தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள், பெஸ்ட்டான டீலே க்ளோஸ் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிமாலயனில் ஒரு 4 வண்டி இருக்குது, 411. ஸோ செகண்ட் ஹேண்டில் மட்டுமே அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. 411 புதுசு கிடையாது. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா 18 இருக்குது, 21 இருக்குது, 22 இருக்குது. லெஸ் கிலோமீட்டர்ஸ் வெஹிக்கிளுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு வெஹிக்கிள் பிடிச்சிருந்தா அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோடைய விலை ஸ்டார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1,40,000 ஸ்டார்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா R15 கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். V4 கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே V4 தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 வண்டி இருக்கும் இந்த லைனில் மட்டுமே உங்களுக்கு. ஸோ V4லேயே ஏகப்பட்ட வண்டி இருக்குது. ரெட் இருக்குது, அண்ட் தென் உங்களுக்கு V4M ஒயிட் இருக்குது, அப்புறம் வந்து உங்களுக்கு மெட்டாலிக் சில்வர் இருக்குது. அதுலேயே வந்து TFT டிஸ்பிளே மாடல்லாம் இருக்குது. மெட்டாலிக் சில்வர்லேயே உங்களுக்கு LED இண்டிகேட்டர் TFT டிஸ்பிளே வரும். மான்ஸ்டர் எடிஷன்லாமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப லிமிடெட் எடிஷன், ஆகவே கஷ்டம் அந்த வண்டி தான் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா V4 வந்து 1,48,000 வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸும் இருக்குது. ப்ளூ கூட அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே லோ ஓட தான். எல்லாமே அதிகபட்சம் போனால் 20,000 22,000 ஓடி இருக்கும். இது எல்லாமே 10,000 15,000 8,000 9,000 இந்த மாதிரி லோ ஓடர்ஸில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா வந்து பாருங்கள். லோன் ஃபெசிலிட்டிஸும் உண்டு. 30,000 40,000 கட்டினீங்கன்னா வண்டிக்கு லோனும் பண்ணி கொடுத்துருவாங்க சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா. ஸோ V4 இது மட்டும் இல்லாமல் இன்னும் கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது வந்து CB350 RS ஹைனஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாமே 21 22 மாடல் லோ ஓட வண்டி உங்களுக்கு. ஐனஸ்லாம் ஆனிவர்சரி எடிஷன். அப்புறம் கிளாசிக்கில் 350 இருக்குது. BS4 வேரியண்ட், BS3 வேரியண்ட்டு, கார்பெட்டர் வேரியண்ட் தான் கேட்குறீங்க. ஸோ அது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. 3 வண்டி 4 வண்டி இருக்குது. இதில் 3 வெஹிக்கிள்ஸ் டிஸ்பிளே பண்ணுறோம். ஸோ ஜாவா கலெக்ஷன் தான் எடுத்து பார்க்க போகிறோம். ஜாவாவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெராக் இருக்குது, 22 மாடல். இதோட ஆஸ்கிங் ப்ரைஸ் 1,58,000 கேட்குறாங்க. கிலோமீட்டர் 10-12,000 ஓடி இருக்கும். அப்புறம் வந்து ஜாவாவில் ஸ்டாண்டர்ட் வேரியண்ட் இருக்குது உங்களுக்கு. இது வந்து ஒரு டுவெல் சேனல் ABS வேரியண்ட்டு. அது ஸ்டாக் இருக்குது. 1,28,000 இதோடைய வண்டியோடைய விலை வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாவா 42ல் 2.1 வெர்ஷன் இருக்குது. எல்லாமே டாப் வேரியண்ட் தான். அலாய் வீலு, டபுள் டிஸ்க், டபுள் ABS, அதுன்னு எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி. அதிலே ஒயிட்டில் 2 வண்டி இருக்குது. வெறும் 2,000-3,000 கிலோமீட்டர்ஸ் போன மாடல்லாம் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் புதுசுலாம் வாங்குறதோட நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணலாம். நியூன்னு போயிட்டீங்கன்னா 2.5 lakhs 2.75 வரைக்கும் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 1,58,000 இருக்குது. வெறும் ஜஸ்ட் 3,000-4,000 கிலோமீட்டர்ஸ் போன வெஹிக்கிளே நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே 42ல் ஒரு 4 வண்டி இருக்குது. ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா வந்து பாருங்கள். டியூக்கில் 250 கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் 1லேயே நாங்கள் ஒரு 4-5 வண்டி வச்சுருக்கோம். ஸோ அதை ஒயிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு BS4 வேரியண்ட் ஜஸ்ட் ஒரு 1.5 lakhs வரும் 250 உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்க 390 பார்த்தீங்கன்னா ஒரு BS3 வேரியண்ட், ரொம்ப டிமாண்டடான வேரியண்ட்டு. வந்து அதுவும் ஒரு 1.5 lakhs வரும். நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி உங்களுக்கு. ஸோ இதில் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா வந்து பாருங்கள். லோன் ஃபெசிலிட்டிஸும் உண்டு உங்களுக்கு. ஸோ RC நம்மகிட்ட ஜென்ரேஷன் 200 இருக்குது. ஒரு 1 2 3 வண்டி இருக்குது. இது ஜென்ரேஷன் 1 இருக்குது, லாஸ்ட்டாக வந்த மாடல். அப்புறம் RC 390 மெயினாக இருக்குது. இது இந்த லாஸ்ட்டாக வந்து BS6 வேரியண்ட்டு, ஓல்டு ஷேப்பு. நிறைய பேர் கேட்பீங்க. சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. 21 மாடலு. இதில் ஏதாவது தேவைப்படுச்சுனால எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. GT கலெக்ஷன்ஸ் இருக்குது, க்ரோம் இருக்குது, ரெட் இருக்குது, ஐஸ்பின் ஒயிட்டு, டக்ஸ் டீலக்ஸ் ஒயிட் அண்ட் பிளாக் இருக்குது. அப்புறம் இன்டர்செப்டார் அவைலபிளாக இருக்குது. இன்டர்செப்டரில் பார்த்தீங்கன்னா கேனான் ரெட்டு, அப்புறம் வந்து ஒரு பிளாக் அண்ட் கிரே, இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ நம்ம டிஸ்பிளே பண்ணுறது மட்டும்தான் வெஹிக்கிள்ஸ்லாம் கேட்டிங்கன்னா அது கிடையாது. நிறைய வெஹிக்கிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலர் வெஹிக்கிள்ஸ் தேவைப்படுச்சுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சுடுவாங்க. இப்போ இன்டர்செப்டார் ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போதைக்கு கரண்ட்டாக ஒரு 1,80,000 இருக்குது. அண்ட் தென் உங்களுக்கு GT ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2,40,000 இருக்குது. ஸோ இது ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் வெஹிக்கிள் ஸ்டாக்ஸ் சோலாக மாறும். தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுறது பாருங்கள். ஸோ எம்டி ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வண்டி இருக்குது. ஸோ செகண்ட் வெர்ஷன் இருக்குது, ஃபஸ்ட் வெர்ஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேரியன்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 இருக்குது. அப்புறம் NSல 125லாம் இருக்குது உங்களுக்கு. நல்ல தெளிவான வண்டி. NS 200ல் அப்படியே ஒரு 4 வண்டி ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் USD4 டுவெல் சேனலில் வர வேரியண்ட்டு. ஸோ அது அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஒரு 3-4 FZ இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் ஏராக்ஸ் இருக்குது. ஸோ ஏராக்ஸ்லாம் நீங்கள் ஒரு பைக்குக்கு ஆல்டர்னேட்டிவாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா 110 120 நார்மலாக க்ரூஸ் பண்ணுற லெவலுக்கு இப்போ ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஸ்கூட்டர் உங்களுக்கு. ஸோ R15 V4 மறுபடியும் பிளாக்கு, ப்ளூ, V3 மெயினாக. V3ல் 21 ரெட் இருக்குது. ரெட்டெலாம் ரொம்ப ரேர், 21ல் தான் லான்ச் ஆச்சு. அப்புறம் டார்க் நைட் எடிஷன் இருக்குது. அப்புறம் ரேசிங் ப்ளூ இருக்குது. இந்த மாதிரி வேரியன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக கிரேஸ் பைக்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எண்ட் ஆஃப் தி வீடியோ வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு குவரிஸ் என்னென்னா ஃபினான்ஸ் எவ்வளோ பண்ணலாம், லோ டவுன் பேமெண்ட் இருந்தால் அந்த மாதிரி பண்ணலாமெல்லாம் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க.
ஒரு 5 to 6,000 இருந்தால் கூட உங்களுக்கு ஃபண்டிங் பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து அதே பைக்குக்கு 30-40,000 கட்டுற மாதிரியும் வரும். இது எல்லாமே உங்களுடைய சிபில் அண்ட் இன்கம் பேஸ்டு லோன்ஸ் தான், பேங்க் லோன்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ நல்ல இன்கம் நல்ல சிபில் வச்சுருந்தீங்கன்னா லோவஸ்ட் டவுன் பேமெண்ட்டில் ஈஸியாக பண்ணி தரலாம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுமே நல்ல சிபில் ஸ்கோர் இருக்கவங்களுக்கு ரொம்ப கம்மியாகவே பண்ணி தருவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 11.45லேருந்தே பண்ணுவாங்க. ஸோ உடனே நீங்கள் நியூக்கு கம்பேர் பண்ணாதீங்க, யூஸுக்கு கம்பேர் பண்ணும்போது 11.45ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். மார்க்கெட்டில் 13 to 14 உங்களுக்கு நார்மலாக வரும் உங்களுக்கு. ஸோ அதுலேருந்து இருக்குது உங்களுக்கு. அதேமாதிரி ஃபாஸ்ட் ஃபினான்ஸ் ஒரு 1/2 hour 45 minutesலேயே நீங்கள் ஸ்பாட் அப்ரூவல் பண்ணி வண்டியை எடுத்துகிட்டு போகலாம். அதேமாதிரி நீங்கள் உங்களுக்கு வண்டி விற்கணுன்னாலும் நீங்கள் டேரெக்டாக என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரோம். அதே மாதிரி இல்லை எனக்கு பார்க் அண்ட் சேல் வேணும், நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் அதையுமே பண்ணி தரோம். கமிஷன் பேசிஸ்லேயும் பண்ணி தருவோம். இன்ஸ்டண்ட்டாக மணி வேணும்னா அப்படியும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. இந்த 4-wheeler வச்சுருக்கேன், அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணோன்னா கூட எங்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணி சூப்பர் பைக்ஸ்க்கு டீல் பண்ணுறீங்களா, இல்லை வேறு ஏதாவது பண்ணலாம், சேலும் பண்ணலாம் நம்மகிட்ட. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட எல்லா ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே லேட்டஸ்ட்ன்றதுனால கண்டிப்பாக பிராண்ட் வாரண்ட்டி, கம்பெனிலே கொடுக்குற வாரண்ட்டி எல்லாமே இருக்கும். ஒரு சில வண்டிக்கு ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி சும்மா ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா எல்லா வெஹிக்கிள்ஸுமே நீங்கள் ஒரு வெஹிக்கிளை டிபெண்ட் பண்ணி வர வேணாம். நீங்கள் ஒரு வெஹிக்கிள் எடுத்தால் 4 வெஹிக்கிள் 5 வெஹிக்கிள் இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ஓடி பார்த்துட்டு கூட இந்த வண்டியை வாங்கிக்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு பெரிய சில டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா என்னோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதேமாதிரி எங்களோட லொக்கேஷன் எல்லாமே இந்த வீடியோட எண்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இது டைரக்ட் பண்ணி நீங்கள் வரலாம். தேங்க்யூ.